தம்பிமார் கைலாய வன்னியன்
பெரியவையனார் ஆகியோரோடு ஆலோசனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் வேளையில் மாதமும் மும்மேரை பொழிகிறதா மாடுகண்டு சனமெல்லாம் மகிழ்கிறதா என்று வீணே விடுப்பாய் கீழே நம்முடமே என் நாட்டுக்கேடு தீரலாம் நான் அறிவேனே என்றுதான் அந்நியன் எம் மண்ணில் வந்தானோ அன்று மக்கு இந்த இளரச்சனி திசை தந்தானோ ஆங்காங்கு போரும் உயிர் தன்ற சாபுமாய் வாழ்விங்கு போய்கொண்டிருக்கு நாசமாய் கொன்று புதைக்க பெறி ஏறுது சில மேல் கொண்டை முடி அறுத்து துரத்த வேணும் அவனை அண்டை தமிழ் மன்னன் எல்லாம் திரண்டு ஒருங்கில் அரணாய் படையோடு வந்தார் சண்டை இட்டு சதிகாரனை ஒரு சத்தமில்லாமல் துரத்தி அடிப்பேனே அந்த நிலைத்தான் நம்முடையே ஆகியதில்லை பாரே தம்பி என்ற மக்கள் ஒன்று சேர்வார் எப்போது இந்த அந்நியர் ஒழிந்து போவார் ஊரெல்லாம் கொள்ளை நோயாம் பயிரெல்லாம் மழை இல்லாமல் வாடுதாம் சீரெல்லாம் சீரழிந்து போய் நம் தேசமெல்லாம் ஒப்பாரி ஓரங்கலண்டை செம்மாறி தொப்பும் யுத்தம் நின்று எம் மக்கள் செழிப்புடன் வாழ வழி வேண்டும் அன்னை எப்போர் வந்தாலும் எவ்வுயிர் போனாலும் செத்தாலும் நம் தமிழ் வாழ வேண்டும் நப்போல் வளையாமல் நாம் நேர் நின்று நல்ல வழி அரசாள வேண்டும் மக்கள் பசி கொடுமை தீர்க்க எங்கள் நெற்களஞ்சியங்கள் திறந்து வைப்பாய் பஞ்ச வறட்சியோட வச்சாப்பழை அம்மன் பாங்காய் மனம் குளிர்விப்பாய் நாட்டில் ஒரு உயிரும் வீட்டுமில்லை என வெள்ளி ஆட்சியில் அள வேண்டாம் தம்பி நம் மாட்சிமையில் மாசு வேண்டாம் குடி மக்கள் மனம் குளிர்ந்தால் போதும் தம்பி நாட்டு நலனும் பார்க்கும் போதினிலும் கொஞ்சம் வீட்டு விஷயமும் பாராய் மகனே பார்த்து பல ஞாயிறு ஆச்சு என்று பகர்ந்தாலும் நேர்மை மனைவி வீட்டில் ஒரு குமல்கரை சேர்க்க வேண்டும் என்று ஒரு ஏக்கம் எனக்கு உண்டு மனதில் சான்றும் சான்றோன் பலவானாய் பார்த்து மாற்று மாலை போட வேண்டும் உடனே வேட்டாம் விடு மனக்கவரை தாயே கை விடுவோமா எம்புயூர் நாச்சி தரையே தங்க புதையலாய் வந்த தங்கச்சி தரித்திருக்கும் எம்புயூர் அவள் கட்சி வேங்கை புலி வழி வந்த மாணவள் அழகு சீலம் மட்டுமல்ல வீர திருக்குடம் ஞான கொழுதலில் என் தங்கை தலை மணக்க இங்கவர் ஈடாயிருப்பர் வீரம் தீரமன்று இணையாய் மூளை சாதிரியமும் நல்ல நிறைவாய் கோரத் திருமகன் அவரே நம் சாதி சனத்தில் உயர்வாய் சீலன் திரு காக்கை வன்னியன் தானே அவன் சித்தமும் இவள் மட்டும் தானே நன்று சொன்னாய் என் சின்னவனே நல்ல பொருத்தம் அவன் தானே தங்கை தனை கொடுத்து சொந்தமாக்கி விடு அவனை நமக்கு என்றாலும் ஒரு சொல் கேள் அவளை இத்திருமணம் நாளை அவள் வாழ்க்கை ஓடிப்போகுது புள்ளி மானாய் வெட்கம் பிடுங்கி தின்னது தேனாய் அது நாணம் இல்லை என்று நான் அறிவேனே அவள் மனதில் நாட்டம் இல்லை என்று இந்த தாய் அறிவேனே கேடு சில வரப்போகுது என்று மனவேடு துடிக்குது விதி விளையாட்டில் குலநாசம் வருமோ கெரியாய் அந்நியரே நடுங்கும் மன்னனே அடங்கா பற்று அரசனே சென்னி புரியவையாள் என் நல்லதங்காள் சொப்பனங்களும் கற்பனைகளும் வீடே வேண்டாம் தாயே கடங்கா மதையானை தேகம் களிறு புளிரும் கடிதன வேகம் செப்புக்குள் அடங்கா செந்தமிழ் ஞானம் செருக்கொண்ட புலவன் புவியலகன் நானே சாதிசனம் பார்க்கவில்லை காதலில் தமிழ் பாடி என்னையும் வீடு ஏதும் மன்னமோ விட்டு இணையே காடு செல்லும் என்பிடம் நீரில்லையே காலம் ஒரு நாள் இந்த கண்டம் கொண்டு வரும் என்று நானும் பயந்திருந்தேன் நானும் அந்த நாள் வந்தது என்று பாரும் கூடி கலந்து பேசி ஒரு ஊரை பட்டுடுத்தி காலத்திலே கரை சேர்க்க கல்யாண பேச்சு நடத்துறங்கே காதலில் எதுவேனும் கடிதுயர் தரினும் சாயே பாவையின் பார்வை ஒன்று போதும் பலமாகும் படைது ரெண்டு வந்தாலும் எதிர்கொள்வேன் கடிமனம் புரிவேன் கயருணை மறவேன் Pandara Vanniyan, Pandara Vanniyan, Tami Legend, Pandara Vanniyan.
அன்றே நினைத்தேன் இவன் அருகில் உலகனாயினும் எங்கோ ஒரு ராசகலை இவன் முகத்தில் தெரிந்ததென்று. என்ன இது கபட நாடகம்? ஏனிந்த திறமறைவு? முன்னே வந்து சற்பும் முறையாய் நீ யார் என்று அன்பால் நாச்சியால் தலை சேர அரச உடை கலைந்து வந்தேன். தென் பாலிலங்கை மன்னன் நுகரவன்னியன் மகன் குமரசிங்க வன்னியன் தான் உம்பால் பொய் உரைத்தமைக்கு இப்பால் மன்னிப்பு இறைஞ்சினேன். நண்பன் மகனா, நீ நல்ல விஷயம்தான். தங்காய் உன் சித்தம் போல் குமர சிங்கத்தை துணையாய் தருவோம். பண்பால் உயரிய வம்சம் நம் வன்னியர் அம்சம். கண் போல் காக்க வேண்டியது உன் கருமம். பெண் போல் வாழ வேண்டும் நீங்கள் இருவரும். நாம் ஒன்று நினைக்க அவர் காதல் வேறொன்று விதைக்க. பார் இந்த விளைவு. சீ என்று எண்ணாதே சீராளா, அவள் சித்தம் தான் எம் சொத்து தெரிவாயா. என்னையாய் எட்டி உகைத்தாய் மடையரி, இனி இனக்கும் எவன் நாட்டாரா மூடனி. இன்று முதல் வெள்ளையனின் சோழனி வலை விரித்து உன்னை கொல்லுவான் இந்த பன்னியனி. ஊரில் நீர் ஒரு காதல் மன்னன் என்று கேள்வி. அப்படியா?
சீல திருமரபில் அது தேவையில்லாத ஒரு புள்ளி. வேலும் வாழும் ஆயுதம் அவ் வீரம் நமக்கு அது போது. ஞாலம் போற்ற நாம் வாழ்வோம். இங்கு தமிழ் மானம் காக்க சிரம் கொடுப்போம். ஊரிலே ஆயிரம் வாயுண்டு, அவை உபந்திலும் நாலு பேச்சுண்டு. காதல் பெண்ணுடன் சகவாசமா வெள்ளைத்துறை பலரோடு உமக்கு சேரல் என்று பல செய்தி கேள்வி. ஊரி பல கலகங்கள், வெள்ளை பயல்களால் வந்த கோலங்கள் ஏதும் அறியலையோ. வாழேந்தி புனல் சிந்தி உயிர்ப்பலி வேண்டாம் என்று என் மூளை கொண்டு சில வலை பின்னிச் சென்று மோதல் தவித்து வெள்ளையனை வெட்டி தலைகுனிய வைத்தேன். சோறும் போவேனோ என் சொந்தங்களை விற்று. பெரிய வார்த்தையை திணற்றுகிறாய். உரிய உரிமை உனக்குண்டு உற்றவனே. கொடிய நட்புகள் வேண்டாம் என்று கவலை கொண்டான் என் சோதரனே. வார்த்தைகள் தான் உரிமை என்று வருகிறது. வாழ்க்கை துணையாய் உறவில் தள்ளி வைத்தீரேன். முறையில் எனக்குரிய மனந்தை தலையே கடையில் எவருக்கோ தத்தம் தந்தீரேன். காதல் மனம் ஒருவனிடம் கட்டுண்ட உடல் உன்னிடமுமாய் போதல் முறையாமோ என்று பேதை கேட்டால் கேள்வி என்று. சாதல் அன்றி வேறு வழி எதுமறையேன் என்றால் மீதம் என்ன இருக்கு உமக்கு அவள் வாழ்க்கை அளித்த பிறகு. ஆதராத்தானே காக்கையா, அவளை அவருக்கே கொடுத்துட்டோம். ஏதிலையால் போல் இன்னொரு தங்கா எமக்கில்லை உனக்கீயவே. பரிவாரங்களோடு வந்தாய், பரிசக்கள் பல தந்தாய், பகன்று சொல் எமக்கு. ஏதுமில்லை பெருசாய், வெள்ளை எவராளி வந்தார் ஒரு நாள் தூது வந்த அவனை நீரும் துரத்தி அளித்தனுப்பீராமே. வார வெள்ளையன் எல்லாம் வரி கேட்கிறான் நம்மிடமே. ஊரும் நிலமும் எங்கள் சொத்து, ஊரான் வந்து சட்டம் போடவோ. என் அம்மை என் அப்பன் எம்முறவு உலவிய நாடு இது. என் சந்ததி உரிமை கொள்ளவென்ற மண் இது. பண்டைய சரிதமும் இன்றைய கதையும் நாளைய வரலாறாய் நம் சரிதம் மணக்க வேண்டிய திருநாடு இது. மானந்தனை விற்று மாற்றானிடம் மாற்றாய் மண்ணை விட்டு கொடுப்பேனோ. என்னுயிரை ஈவேனே ஈடாய். எப்படியோ எங்கள் மண் எம்பசுமானால் போதும். எப்பவும் உங்கள் வலமாய் வலம் வருவேன் நானும். ஆகா ஆகா ஆனந்தமே, அடங்கா பற்று அடிமையாகும் நாள் நன்மையிலே. பரங்காமமும் விழுந்தது பரங்கிய இடம், கண்டிராட்சியமும் கவிழ்ந்தது கோட்டை கொடியும் வீழ்ந்தது. இன்றைக்கு இருக்கும் மண்டையா, இனி எப்போதும் எழும்ப மாட்டாய் பண்டார வன்னியா. வெள்ளையன் படையுடன் வரக்கூடும், விடுவதற்குள் வேறிடம் போக வேண்டும். போர் என் உடமை நின்றது, உறவுகளை கொன்றது. ஆயினும் தாய் மண்ணை தரேன் உயிருள்ளவரே. நான் வாழ்ந்து போனாலும் கவலை இல்லை, நீ நின்று போராடி மண் மீட்க வேண்டும் வன்னியனே. கவலையை விடுங்கள் வந்தவரே, காவல் இருப்பேன். எதிரி உயிர் குடிப்பேன் இந்த காக்கை வன்னியனே. அந்நியன் வந்து வாழ்வதோ மண்ணை. அதை சொன்னாய் நல்ல நண்பனே, தமிழ் மானம் பெரிதமக்கு என்று சொன்னவனே. என்னுயிர் போயினும் இனி கவலை இல்லை. எதிரி தலையறுக்க நீயொருவன் போதும் மீதியிலே. சண்டை இல்லாமல் நானே மிக தந்திரமாகத்தானே உன்னை வீழ்த்தினேன். நானே ஒரு உறவு இல்லை கடையில் தானே தம்பி மாறு தரணியிலே தனியொரு குறைவும் இல்லை என்று ஏறினியே. இன்று உன் சாவில் சாம்பல் அல்ல ஒரு நாளையும் இல்லாமல் போகிறீ. வல்லவன் இந்த காக்கை வன்னியன், என் சாணக்கியம் சரித்தது உன் சரித்திரத்தை. தோளில் கை போட்டு முதுகில் குற்ற ஒரு தீரமான திறன் வேண்டும். தேனில் உரிய வார்த்தைகள் சொல்லி தீர்த்து கட்ட மகா சாதுரியம் வேண்டும். அத்தனை உண்டு என்னிடமே. ஆரியடா பிறந்ததை விட்டாய். சி வாயை மூடு. தீரமாய் நின்று அமை வென்று பெற தூப்பில்லை.
வீரமா என்னடா அகக்களிப்பு, இந்த வீரன் காட்டி கொடுத்த தித்திப்பு, போடா இப்பவும் நீ பேடியே, நேர் நின்று மோதும் தீரமில்லையே. What are you saying is nonsense. If you pay the tax, we will let you go. Don't waste your time by barking at the moon. My actions speak louder than your words. So stop your nonsense. We asked you to pay the tax, but you refuse. பிச்சி எடுக்க வந்த வள்ளல் பன்றி உன் புலியின் பசிக்கு புல்லு கட்டு போடுவாயோ? கட்டி வைத்து வீரம் பேசவா? இந்த பட்டு துணி போத்தி வந்த வேசமா? இந்த பிறப்பில் நீ ஆன்மகனே, என் வாளுக்கு பதவி சொல் வீரனே, ஒற்றை வாள் வீச்சு உன் பட்டை தலை பறக்கும் சீமனே நோக்கி. And from now on, our flag will reign over your palace. You must bend down on your knees if you want us to spare your life. But this country is now under our rule. யாரேன் சொன்னாய் கோளே என்று அடங்கா பற்று மண்ணின் மைந்தன் நான் என்று ஆரும் சொல்வார் உன் முன் என்று கூறியதாய் இவன் காக்கவன் கூறு போட்டு விட்டது மண்ணை அல்ல அவன் அன்னை மானத்தை தேவையில்லையடா இந்த உயிர் எனக்கு பிச்சை நீ போட அள்ளி எடுப்பதற்கு ஓடுவது உன்னப்பன் உதிரமேல் வாழையடுவா சண்டைக்கு சீ நாயே நான் செத்து விட்டால் நீ உயர்ந்து விடுவாயா பேயே பாரடா உன் பெண்ணாசைக்கு உயிர் மாறவடா நீ விலை கொடுத்திருப்பது உன்னை கொன்று போடாமல் விட்ட பரிசுமந்து செல்கிறதே நாவி விழுவது பண்டாரவன்யன் மட்டுமே நாளை விளையும் விலைகள் பணி தீர்க்கும் முறையே தாய் மண்ணே என்னை மன்னித்து விடு நரிகளை நண்பராக நம்பி உரிமைகளையும் இனத்தையும் அகலையாக்கி விட்டேனே வரலாறே என்னை மறந்து விடு பரங்கியரிடம் தோற்று போன இந்த பண்டாரவன்யனை அந்தோ எங்கள் ஆனமரம் வேறிருந்து வீழ்ந்ததே ஐயோ எங்கள் ஆணையத்தேர் குடை சாய்ந்து போனதே எங்கோ இருந்தவனால் வெல்லவியலா வங்குலியே உன்னை இன்று பின்னின்று கொன்றவன் நம்பினமே வெந்தே மாடும் மம்மினம் இந்த ஈனன் செயலால் மானமிழந்து வம்புலி நாட்டில் வரும் குள்ளநரி குலநாசம் செய்து போனதே என்னேயம் தலைவிதி இது ஒரு தொடர்கதையாகி போனதே எம்மை நம்மவனே எதிரிக்கு பலியாய் பரிசளிப்பேனே வெந்தே உடல் கருகிலும் இந்த விசப்படி சுமந்தே போகும் நம்மினமே குண்டுமலை பொடிந்தது குளக்கொடிகள் உயிர் பறந்தது வெந்து சாம்பலானது இந்த வம்புலி தமிழினம் தோல் கொடுப்பான் தோழன் என்பார் தேள் கொடுக்கான விச வரலாறு தெரியார் தோளில் கை போட்டு கூட்டி வந்தார் முதலில் குத்தி காட்டி கொடுப்பார் தோழன் என்று துரோகியை சேர்த்து வைத்து முழு தேசமும் என்று முடங்கி போனது கண்டு விடமுண்ட ஈசனும் பார்த்திருப்பனோ என்னேயம் இனத்துக்கென்று பேசாதிருப்போமோ இனியும் வீடு கொண்டு எழுவோமோ இனி வேறு போவோமோ பாளிய செந்தமிழ்